அதிகாரம் 10. இனியவை கூறல். இன்சொலால் ஈரம் அலையப்படிது இலவான் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பேன், அதுவே இன்சொல்லாகும். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின். முகத்தால் விரும்பி இனிய சொற்களை கூறுகிறவனாகவும் ஆகிவிட்டால் உள்ளம் மகிழ்ந்து பொருளை கொடுப்பதை காட்டிலும் அது நல்லது ஆகும். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலனீதே அறம். பிறரை பார்க்கும் போது முகத்தால் விரும்பி இனிமையாக பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களை சொல்வதே அறமாகும். துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவர்க்கு. யாரிடத்திலும் இன்புறத்தக்க இன்சொல் வழங்குவோர்க்கு துன்பத்தை மிகுதிப்படுத்தும் வறுமை என்பது இல்லையாகும். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. தகுதிக்கு குறைவானவரிடமும் பணிவான இன்சொல் சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணமாகும். பிற அணிகள் அணியாகாது. அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொலில். பிறர்க்கு நன்மை தரும் இனிய சொற்களை மனதால் எண்ணிச் சொன்னால் அவனுள்ளும் நாட்டிலும் அறம் பெருகும், பாவங்கள் குறையும். நயனேன்று நன்றி பயக்கும் பயனேன்று பண்பின் தலைப்பிரியா சொல். பிறர்க்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும். சிறுமையில் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் பயக்கும். சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் நன்மை தரக்கூடியதாகும். இன்சொல் இனி தீன்றல் காண்பான் எவன் கூடோ வன் சொல் வழங்குவது. பிறர் சொல்லும் இனிய சொற்கள் இன்பத்தை தரும் என்பதை உணர்ந்தவன் தனக்கும் பிறர்க்கும் துன்பத்தை தரும் கடும் சொற்களை பேசுவது என்ன பயன் கருதியோ? இனிய உளமாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிமையான சொற்கள் இருக்கும் போது அவற்றை விடுத்து கடும் சொற்களை பேசுவது கனிகளை ஒதுக்கிவிட்டு காய்களை பறித்து தின்பதற்கு சமமாகும்.